Right, thank you so much. Hare Krishna. So number start பண்ணலாம் ஜெய ஜெயோட. Okay? ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு இப்போ பாடுறது என்னன்னா, இது ஜே அனிலோ அப்படின்னு, இது நரோத்தமா தாஸ் அவர் பாடியிருக்காரு. இது மெயினா எப்போ பாடுவாங்கன்னா, யாராவது இங்க ஒரு எக்ஸால்டட் வைஷ்ணவா கோலோகம் போனதுக்கு அப்புறம் பாடுற பாட்டு தான். சோ இது ரொம்ப சிம்பிள் பாட்டு. சோ இதான் ஜே அனிலோ பிரேமதான கொரோனா பிரச்சரா. ஓகே, சோ இது ஃபுல்லா பெங்காலி தான். நான் பாடுறேன், அப்புறமா சொல்லி கொடுக்குறேன். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்புறமா நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். Hare Krishna. Hare Krishna. I'll start. Hare Krishna. இந்த பாட்டு பாடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஜெய அனிலோ பிரேம கொரோனா பிரச்சு हेना प्रभु को तागेना आचार्या ताकू कहा मूल स्वरूप कहा सनातन कहा दास रघुनाथा पतित पावन कहा मोरु भट्ट जुग कहा कबीरा एक काले को तागेला गोरा नटरा पाशाले कुत्ती बो माता अनाल्या पाशिबो गौरंगा गुमेरा निधि को तागले पाबो से सबा संगीरा संगे जे कोई लोबिला से संग ना पाल्या कान नारो तामुदा हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण
Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் இவ்வளவு சைலண்டா இருந்தீங்க வச்சுக்கோங்க, எனக்கு மண்டை வெடிச்சிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நல்லா இருக்குல்ல இந்த சாங்? இது வந்து எதுக்கு சொன்னா, சிம்பிள் சாங் தான். இது எதுக்கு சொன்னோம்னா, நம்ம எல்லாருமே கத்துக்கணும். ஏதாவது ரொம்ப க்ளோஸ் எக்ஸால்டட் வைஷ்ணவ டிபார்ட் ஆனா பாடுற பாட்டு. சோ இந்த ஈவினிங் முடிஞ்சா பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல பாடிட்டு தனுஸ்ரீ மேம் தமிழ்ல அர்த்தம் சொல்றேன். சரியா? நம்ம இப்போ கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தமிழ் அர்த்தம் யார் புக்ல இருக்கு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா புக்ல இருக்கு. வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणि विशेष शून्यवाद जय श्री कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36 மாதாஜி. 36 நான் 30 நினைச்சேன். ஓகே थैंक यू. 303036 மாதாஜி. 36 3 ல 36. யா 3 ல 36. ஓகே. சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். as usual நம்ம 40 அதாவது 45 ல நிறுத்திட்டு 50 ல எடுத்துட்டு நம்ம ஸ்லோகம் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணலாம். ஓகேயா? சோ இது ரொம்ப முக்கியமானது. நான் 3-5 குவிக்கா ஒரு ராப் பண்ணிட்டு நம்ம வரலாம். சோ நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ணர் பத்தி பார்த்தோம் ரைட். கலியுகத்துல அதாவது ஒரு யுகத்துல கிருஷ்ணர் ஒரு நீங்க சொல்லணும். சோ 4 யுகத்துல அவர் வந்தார் இல்லையா? கலர்ல வந்து சோ வேற வேற கலர்ல வந்தார். அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இதான் பார்த்தோம் கரெக்டா? அதாவது கலியுகத்துல கர்க முனி வந்து கிருஷ்ணர் வந்து கோல்டன் கௌரங்கா கலர்ல வருவாரு அப்படின்னு சொன்னாரு. சோ உடனே நம்மளுக்கு வந்து எந்த கலர் எப்ப வந்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு இது ப்ரூஃப். ஆஷான் வர்ணாஸ்த்ரயோ ஹாஷ்ய கிரானதோனு யுகம் தனு சுக்லோ ரக்தஸ்ததா பீத இதானிம் கிருஷ்ணதாம் கதஹ. ஹரே கிருஷ்ணா. எஸ் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Translation. This small Krishna has 3 other colors, white, red and yellow. He appears in different ages. Now he has appeared in a transcendental blackish color. Yes. So இது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல 10:8 இல்ல இருக்குன்றது இதுதான் அந்த கலர். புரியுதா? நம்ம படிச்சது. சோ இப்போ நீங்க சோ இந்த இதுவும் படிச்சிருங்களே டிரான்ஸ்லேஷன். படிச்சறேன் மாதாஜி. Thank you. Your son Krishna appears as an incarnation in very millennium in the past. He
assumed 3 different colors, white, red, and yellow. And now he has appeared in a blackish color. In another Dwapara Yuga, he appeared as Lord Ramachandra in the color of Sukha, a parrot. All such incarnations have now assembled in Krishna. Mathaji, இதையும் படிக்கவா? இல்ல மத்தாஜி, this is fine. So basically என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுல இருந்து 2 கான்செப்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்னன்னா, அவர் வந்து 3 கலர்னா எங்க நம்ம எல்லாருக்குமே வந்து கௌரங்கா கலர் கோல்டு தெரியும், கிருஷ்ணர் பிளாக்ன்றது தெரியும். ஆனா ராமர் பச்சை கலர் தானே, எப்படி ஒயிட், கிரீன், எல்லோ எல்லாம் இருக்கு அப்படின்றது. இது என்னன்னா, ஒரு யுகம் நம்மளது ஒண்டி இல்ல, யுகங்கள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். திவ்ய யுகமே வந்து ஒரு 4 சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். பிரம்மாவோட ஒரு நாள்ல 71 திவ்ய யுகங்கள் இருக்கு அப்படின்னு. அப்படி ஒரு சிச்சுவேஷன் வரச்சு, அந்த ஒரு டைம்லயும் அவர் ஒரு கலர் எடுப்பார், ஒன்று. இன்னொன்னு நம்மளுக்கு புரிஞ்ச ஒண்ணு என்னன்னா, நம்ம வந்து சத்தியயுகத்துல வந்து அவர் வந்து என்னத்தை மீன் பண்ணாரு, நம்ம சத்தியயுகத்துல வந்து மெடிடேஷன் தான் கான்செப்ட், ரைட்? தபஸ். அது வந்து வெள்ளை கலர்ல ரெப்ரசென்ட் பண்றது. அப்புறமா வந்து நம்ம துவாபர திரேத யுகால வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா யக்னங்கள், ஃபுல்லா யக்னங்கள் போடுவாங்க, அது வந்து சிகப்பு கலர். அண்ட் ஆப்வியஸ்லி அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட் கலியுகா வந்து கோல்டன் கலர். அண்ட் நம்ம துவாபர யுகா எடுத்தீங்கன்னா கிருஷ்ணரோட கலர் ஷாமசுந்தர கலர்ன்றது வரும். இது மல்டிபிள் ரெஃபரன்சஸ் வரும், அதனால உங்களுக்கு ரெண்டுமே நான் சொல்றேன். அவர் வந்து மல்டிபிள் கலர்ஸ்லயும் இருப்பாரு, இதுலயும் இருப்பாரு அப்படின்னு. இன்னும் அதை வந்து எலாபரேட் பண்றாங்க என்னெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சுக்ல ரக்த பீத வர்ணா சுக்ல ரக்த பீத வர்ணா ஏயி தீனா தியூதி சத்ய திரேத கலி காலே தரேன ஸ்ரீ பாத்தி. ஹரே கிருஷ்ணா. சுக்ல ரக்த பீத வர்ண ஏயி தீனா தியூதி சத்ய திரேத கலி காலே தரேன ஸ்ரீபதி. Translation: white, red, and yellow. These are the 3 bodily lusters that the Lord, the husband of the goddess of fortune, assumes in the ages of Satya, Treda, and Kali, respectively. Hare Krishna, Mathaji. Hare Krishna. Hare Krishna. ஓகே, சோ நம்ம பார்த்துட்டோம். இங்க வந்து 3 கலர்ன்றத நம்ம பார்த்துட்டோம். இந்த 3 கலியுகம்ல வேரியஸ் கலர், அதாவது பாடிலி லஸ்டர்ஸ், அவரோட உடம்போட வேரியஸ் கலரு. காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன்ன்றது லட்சுமி தேவியோட கணவனா இருக்கவர். ஒரு கலர்லயும் ஒரு டைம்லயும் ஒரு யுகத்திலயும் ஒரு இதுல எடுத்தாரு அப்படின்றது. 3.38 ஈதி நீம்வா பரே தின்ஹோ ஹைலா கிருஷ்ண வர்ணா ஏயி சாபரா சாஸ்திரா கமா புராணேர மர்மா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிங்க. இதனின்வபரேதிகோ ஹைல கிருஷ்ண வர்ணா ஏயி சப சாஸ்திராக மா புராணேர மர்ம. தற்போது துவாபர யுகத்தில் பகவான் கருப்பு நிற திருமேனியுடன் அவதரித்திருந்தார். இது புராணங்களிலும் இதர வேத இலக்கியங்களிலும் காணப்படும் கூற்றுக்களின் சாரமாகும். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அவர் பிளாக்கிஷ் ஹியூனா ஷாமசுந்தர கலர் தான், அந்த கிளவுடோட கலர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். துவாபரே பகவான் ஷாமஹ பீதவாச நிஜாயுதஹ ஸ்ரீவத்சாதிபிர் அக்கேஷ்ச லக்ஷணேர் உபகல்லக்ஷிதஹ. ஹரே கிருஷ்ணா. துவாபரே பகவான் ஷாமஹ பீதவாசா நிஜாயுதஹ ஸ்ரீவத்சாதிபிர் அங்கைஷ்ச லக்ஷ்ணைரூபலக்ஷிதஹ. துவாபர யுகத்தில் முழுமுதற் கடவுள் கருமை நிறத்தில் தோன்றுகிறார். அவர் மஞ்சள் நிற உடை உடுத்தி கையில் தமக்குரிய ஆயுதங்களை தாங்கியபடி கௌஸ்துப மணியினாலும் ஸ்ரீவத்ச குறியினாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளார் என்று இவரது அறிகுறிகள் விளக்கப்பட்டுள்ளன. பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 11.5.27 வரும் இந்த ஸ்லோகம் வெவ்வேறு யுகங்களில் பகவானின் வெவ்வேறு உடலமைப்புகளை பற்றி மன்னர் நிமியிடம் விளக்கிய 9 சித்தர்களில் ஒருவரான கரபாஜன முனிவரால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. மதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல இது தெரியும், நம்ம துவாபர யுகத்தை, அதனால ப்ரொசீட் பண்ணலாம். கலியுக யுக தர்மா நமேர பிரச்சாரா
தாத்திலாகி பித்த வர்ணா சைதன்யாவதாரா. ஸ்லோகம் போயிருச்சு. கலிஜுகி ஜுக தர்ம நாமேர பிரசாரா ததிலகி விதவர்ண சைத்தன்யாவதாரா. கலியுகத்தின் யுக தர்மம் திருநாமத்தின் புகழை பரப்புவதாகும். இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காகவே பகவான் மஞ்சள் நிற திருமேனியுடன் ஸ்ரீ சைத்தன்யராக அவதரித்தார். பொருளுரை: இந்த கலியுகத்தில் இறைவனின் திருநாமங்களை உச்சரிப்பதே எல்லா மக்களுக்கும் நடைமுறைக்கு உகந்த ஆன்மீக பயிற்சியாகும். இது சைத்தன்ய மகாபிரபுவால் இந்த யுகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பக்தி யோகம் என்பது உண்மையில் திருநாம உச்சாடனத்துடன் தொடங்குகின்றது என்பதை மத்வாச்சாரியர் முண்டக உபனிஷத்திற்கான தமது வியாகியானத்தில் உறுதி செய்துள்ளார். அவர் நாராயண சம்ஹிதா என்னும் நூலிலிருந்து கீழ்காணும் ஸ்லோகத்தினை மேற்கோள் காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. துவாபரிய ஜனைர் விஷ்ணு பஞ்சராத்திரைஸ்து கேவலைஹி கலௌ து நாம மாத்திரேன பூஜ்யதே பகவான் ஹரிஹி. துவாபர யுகத்தில் உள்ள மக்கள் பகவான் விஷ்ணுவை நாரத பஞ்சாத்திரம் போன்ற அங்கீகாரம் பெற்ற நூல்களில் உள்ள விதிகளின்படி வழிபட வேண்டும். இருப்பினும் கலியுகத்தில் மக்கள் பரமபுருஷ பகவானின் திருநாமங்களை மட்டும் உச்சரிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மந்திரம் பல உபனிஷதங்களில் விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்றான கலி சந்தாரண உபனிஷத் கூறுகின்றது: ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது சோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நாத பரதரோபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே. எல்லா வேத இலக்கியங்களையும் முழுமையாக தேடிய பிறகு ஹரே கிருஷ்ண உச்சாடனத்தை தவிர இந்த யுகத்திற்கான மிகச்சிறந்த வழிமுறையை ஒருவனால் காண இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி வெல், தேங்க்யூ சோ மச். இப்போ இவங்க 2 பேர் தான் படிக்கிறாங்கன்னு இல்ல, நீங்க யார் வேணா படிக்கலாம், சரிங்களா? இங்கிலீஷ்லயும் படிக்கலாம், புக் இல்லாதவங்க. சோ இதுல எந்த ரூலுமே இல்ல. சோ யாரெல்லாம் படிக்கணுமோ நீங்க படிக்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இது நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். இது தெரிஞ்சது ரொம்ப சிம்பிள். இது என்ன சொல்றாங்கன்னா, கலியுகத்துல வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் உண்டிதான் முக்கியம், ரைட்? இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சதுர்வித் வர்ணம் மயா சிஷ்டம் ஸ்டில் என்னன்னா சத்துர்வர்ணம் மயா சிஷ்டம் குணகர்ம அதாவது பகவத்கீதால என்ன சொல்றாரு? சத்துர்வர்ணம் 4 வர்ணங்கள் இருக்கு. அந்த 4 வர்ணங்கள் என்ன? 4 காஸ்ட் டிவிஷன். சோ இந்த ரைட், இந்த 4 வந்து இந்த நம்ம இப்ப சொல்ற காஸ்ட் சிஸ்டம் இல்ல. அப்ப வந்து இந்த 4 வர்ணங்கள், இந்த 4 வந்து தேவி வர்ணம் அப்படின்வாங்க. ஏன் தேவி வர்ணம்னா இது கிரியேட் பண்ணதே ஆண்டவர். எதுக்கு அவர் அப்படி சொன்னாரு? சைத்தன்யா வந்து இதெல்லாம் இல்ல, நம்ம சாண்டிங் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாரு. யாராவது சொல்ல முடியுமா? எல்லா வேதங்களையும் தேடிய பிறகு அதுல இருந்து இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் தான் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். சோ அந்த வேதத்தோட சாரம் தான் ஹரே கிருஷ்ணா சொல்லப்பட்டிருக்கு. சோ டைரக்டா கிருஷ்ணர் தான். என்னது தேவி வர்ணமா? ஆமா, வர்ணாசிரம் சொல்றோம் இல்லையா? வர்ணாசிரமுக்கு தேவி வர்ணம். தேவனா ஆண்டவன் இல்ல, வேதத்துல இருந்து வந்தாங்க. சோ பேசிக்கலி என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த கான்செப்ட் வந்து இந்த பர்டிகுலர் 4 வர்ணங்கள் வந்து யாருக்கு மெயினானா, இப்போ வந்து எனக்கு கிருஷ்ணர் மேல அவ்வளவு நம்பிக்கை இல்ல நான் வந்து பௌதிக ஆசைதான் எனக்கு இருக்கு, கிருஷ்ணர் வந்து பர்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது அன்றவங்களுக்கெல்லாம் அந்த பாதை சொல்லியிருக்காரு. ஆனா சைத்தன்யா என்னன்னா, நமக்கு நேரடியா கிருஷ்ணரை அப்ரோச் பண்றதுக்கு பக்தியோட ஷார்ட்கட் சொல்லியிருக்காரு. சோ அதனால அவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது மேல வரும் மத்திய லீலையில ராமானந்த ராயை மீட் பண்ணி எது ஹையஸ்ட் பக்தின்னு வர்ணாசிரம், தேவி வர்ணாசிரம் சொல்லுவோம். அந்த வர்ணாசிரமம் சொல்றச்சு, ஏன்னா இது வந்து ஆண்டவன் கொடுத்ததால அந்த வர்ணாசிரமம் அவர் கொடுத்தாலும் இவர் சொல்வாரு இதுதானா அப்படின்றச்சு. அவர் சொல்வாரு இல்ல அது இல்ல ஹையஸ்ட், இன்னும் மேல சொல்லுன்னு சொல்லிட்டே போவாரு. வெரி பியூட்டிஃபுல் செஷன், டெக்னிக்கல். ஆனா எது ஹையஸ்ட் ஃபாலோ பண்ணணும்ன்ற அந்த சாரம் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்துல இருக்கிறதால டைரக்டா, ஏன்னா அவர் வந்து கொடுத்ததே கிருஷ்ண பக்திய. சோ கிருஷ்ணரை இன்டைரக்டா எல்லாம் கொடுக்கல. கிருஷ்ணர் என்றாரு இப்படி பண்ணலாம். 12th சாப்டர் ஞாபகம் இருக்கா? நீ எப்பவுமே சொன்னாரு இந்த மாதிரி கம்ப்ளீட்டா பண்ணணும்னு. ஒரு டிவோட்டி அபூபாத்தா கிட்ட கேட்டாராம்,
பிரபுபாதா எங்கேயுமே பகவத்கீதாலையும் சரி, இது நிறைய பேருக்கு வர டவுட், 16 ரவுண்டு பண்ணணும்னு எங்கேயுமே இல்ல. கரெக்டா இல்லையா? அப்ப எங்க இருந்து இந்த 16 ரவுண்ட் வந்துச்சு? ஷோடச மந்திரம் மாதாஜி. இது ஷோடச மந்திரம் அப்படின்னா அது 16 ஒரு தெய்வத்துக்கு 16 விதமான பூஜைகள் வார்த்தைகள். அது நான் சொல்ல, அந்த கேட்கல. நான் கேட்டது வந்து எங்க நான் வந்து பகவத்கீதா தான் அத்தாரிட்டி, ரைட்? நம்மளுக்கு 16 வந்து பண்ணுன்னு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. இப்ப யாரா இருந்தாலும் கேட்பாங்க, யார் சொன்னாங்க 16 பண்ணணும்? 16 பதங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம அசம்ஷன், அதை வச்சு 16 ரவுண்ட் வரல. எங்க இருக்கு அதெல்லாம் ஓகே, மகாமந்திரத்துல 16 இருக்கு. பட் மகாமந்திரமே சொல்லணும் 16 தடவைன்றத சொன்னது பிரபுபாதா. அது பகவத்கீதால எங்க இருக்கு? தெரியல. சோ என்ன சொல்லிருக்காங்க? சோ நம்ம இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு 8th சாப்டர் மாம் அனுஷலன் யுச்சச்ச மை அர்ப்பிதா மனோபித்து மாமே வைஷேச அசம்சய, ரைட்? அதாவது தஸ்மாத் சர்வேஷ் எப்பவுமே ஏன்னா எப்போ எனக்கு நம்மளுக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அந்த காலம் போயிட்டு எம் வாபி ஸ்மரன் பாவம் நம்ம பார்த்தோம் இல்லையா? கடைசி காலத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தஸ்மாத் சர்வேஷு காலேஷு எப்பவுமே நம்ம வந்து அனுஸ்மரன் திங்க் பண்ணணும்னு. அதுக்கப்புறமா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், சப்போர்ட்டிங் ப்ரூஃப் வந்து என்ன இருக்கு 9th சாப்டர்ல? அனன்ய சேதோ சத்ததம் ஞாபகம் இருக்கா? இருக்காது? அனன்ய சிந்தோ அனன்ய சேதசா சபதம். கரெக்ட், சொல்லுங்க. அனன்ய சேதோ சத்ததம் நித்திய யுக்தஸ யோஜனா பரிபாசதே. அது வேற பிரபு. அது அனன்ய சிந்தயந்தோ மாம் ஏஜனா பரிபாசதே தேஷாம் நித்யாபி யுக்தானாம் யோகக்ஷேமத்துல வரும். இல்ல மாதாஜி, பகவத்கீதால தான் வருது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலயும் வரும் மாதாஜி. அனன்ய சிந்தயந்தோ மாம் கடைசியில பாடுறாங்க. கரெக்ட். சோ அது வந்து பகவத்கீதால இருந்து ஏஜனா பரிபாசதே தேஷாம் நித்யாயுக்தானாம் யோகக்ஷேமம் மகாமயாம். இது வேற அர்த்தம், ரைட்? அனன்ய சேஷ எப்ப பாரு திங்க் பண்ணு. இது வந்து அனன்ய சேதோ சததம் நித்யயுக்தஸ்ய யோகினஹ தஸ்யாலம் சுலபம் பாதா நித்யயுக்தஸ்ய. சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, எப்ப பாரு அனுஷம யுத்தச்சன்ற அந்த 8 சாப்டர்ல வரதும் சரி, 9th சாப்டர்ல வரதும் சரி, மெயினா 8th சாப்டர்ல இது எல்லாமே கவர் ஆகுது. 9thல வந்து அனன்ய சிந்தயந்தோமா. சோ இது ரெண்டுமே என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே கிருஷ்ணரை திங்க் பண்ணுன்னு. சோ ஃபர்ஸ்ட் 64 ரவுண்ட்ஸா சொன்னார் பிரபுபாதா. அதை ஃபாலோ பண்ண முடியாம இருக்கிறதால அவரு ஷார்ட் கட்டுக்கு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தா நான் எப்படி வருவேன்றதுக்கு தான் அவர் சொன்னாரு, முன்னாடி ரூட் இல்லைனாலும், ஏன்னா நம்ம குறுக்கு வழி பின்னாடி பாதையில வந்தாலும் நான் கூட்டிட்டு போயிடுவேன். ஏன் சொல்றேன்னா, பக்தியோட நேரடி பாதையை தான் சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லியிருக்காருன்றதுக்கு இந்த எக்ஸாம்பிள். சரிங்களா? 3.41 தப்த ஹேம சமகாந்தி பிரகாந்த சரீரா நவமேக ஜீன காந்தா துவனியே கம்பீரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவரது பிரம்மாண்டமான திருமேனியின் நிறம் உருக்கிய தங்கத்தை ஒத்துள்ளது. அவருடைய கம்பீர குரவொலி புதிய மேகங்களின் இடி முழக்கத்தை வெல்வதாக உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவரோட பியூட்டிஃபுல் பாடி வந்து அவ்வளோ ஷைனிங், அப்படியே மோல்டன் கோல்ட். லாஸ்ட் டைம் சொன்னாங்க புஷ்ப மாதாஜி, மோல்டன் கோல்டுக்கு தமிழ்ல தங்க உருங்கிய தங்கம் மாதிரி அவ்வளோன்னு வாய்ஸ் வந்து அவ்வளோ கணீர், அப்படி லயன் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. நடக்கிறதே அப்படிதான் இருப்பாரு. நித்யானந்த பிரபுவும் அதே ஸ்டைல் தான் வரும். தேவ்யா, ஓ சாரி நானே படிச்சுட்டானா? ஓகே, நீங்க தான் படிச்சீங்க. சரி. தேவ்யா விஸ்தாரயபனார ஹாதா சாரி ஹஸ்த ஹய மஹா புருஷ விக யாத. ஹரே கிருஷ்ணா. எவரது மேனி சொந்த கரங்களை கொண்டு அளக்கப்படும் போது 4 முழம் அகலமும் 4 முழம் உயரமும் உள்ளதோ அவர் மகா புருஷராக கொண்டாடப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த ஹைட், ரைட்? அவ்வளோ விட்த், அவ்வளோ பெர்ஃபெக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சைத்தன்யா பத்தி டிஸ்கிரிப்ஷன் வருது. ஹரே கிருஷ்ணா. ஞக்ரதோ பரிமண்டல ஹயா தாண்டனமா ஞாக்ரோதோ பரிமண்டல தானு சைத்தன்ய குணதாமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நைக்ரோத பரிமண்டல ஹயதர நாமா நைக்ரோத பரிமண்டல தனு சைதன்ய குணதாமா. அத்தகு நபர் நைக்ரோத பரிமண்டல எனப்படுகிறார்.
எல்லா நற்குணங்களின் சொரூபமாக திகழும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நைக்ரோத பரிமண்டல உடலை கொண்டிருந்தார். பொருளுரை: தமது மாய சக்தியை கொண்டு கட்டுண்ட ஜீவன்களை இயக்கக்கூடிய சாட்சாத் முழுமுதற் கடவுளை தவிர வேறு எவரும் இத்தகைய உடலமைப்பை கொண்டிருக்க முடியாது. இத்தகு தன்மைகள் நிச்சயமாக விஷ்ணுவின் அவதாரத்தை குறிப்பிடுகின்றன, வேறு எவரையும் கிடையாது. என்ன மத்தாஜி நைக்ரோத பரிமண்டலன்னு என்ன மத்தாஜி? நைக்ரோத பரிமண்டல மண்டல எனக்கு கூட தெரியல மத்தாஜி, நான் செக் பண்ணிட்டு வரேன். சோ பேசிக்கலி ஐ திங்க் அந்த டைப் ஆஃப் ஃபீச்சர்ஸ் ரைட், அது வந்து ஆண்டவன் கொண்டுதான் இருக்கு. இது என்ன ஸ்பெசிபிக் வேர்டுன்றதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க, நானும் பண்றேன். 43 அது என்னன்றதை செக் பண்ணலாம், இனிமே வருதான்னு பாக்கலாம். நைக்ரோத பரிமண்டல அப்படின்னா குரோதம்னா கோபம். அது நான் செக் பண்ணிட்டே வரேன், நம்ம கெஸ் பண்றதுக்கு. நல்ல கோபம். பெங்காலி வேடா மாதாஜி, இது பெங்காலி வேடா. இது ஃபுல்லாவே பெங்காலி தான் பிரபு, பட் இது சான்ஸ்கிரிட்லயும் அதே மீனிங் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதோட இங்கிலீஷ் மீனிங்கும் அதே கொடுத்திருக்காங்க பாருங்களேன். நைக்ரோத பரிமண்டலுக்கு அதே வேர்ட் தான் கொடுத்திருக்காங்க, புரியுதுங்களா? இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் அவங்களுக்கு தெரியல, அதே போட்டிருக்காங்க. சோ அதனால செக் பண்ணிட்டு அது என்ன லாங்குவேஜ் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆஜானுலம்பிதா பூஜா காமல லோச்சனா தீலா புல சீன நாசா சுதாம் சுவர்தனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஜானுலம்பித பூஜ கமல லோச்சன தீல புல ஜீனி நாசா சுதாம் சுவதன. அவரது கரங்கள் முழங்கால் வரை நீண்டுள்ளன, கண்கள் தாமரை மலரை போன்று உள்ளன, மூக்கு எழ் மலரை போன்று உள்ளது, திருமுகம் நிலாவை போன்று அழகாக உள்ளது. சோ இது வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் அவர் எப்படி இருக்காரு அப்படின்றது, ரைட்? சோ கண் எவ்வளவு அழகா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, நம்ம இன்வால்வ் ஆகலாம். மெடிடேஷன். கால் வந்து அவ்வளவு லாங்கா இருக்கு, நீ வரைக்கும். யூஸ்வலா கை வந்து முட்டி வரைக்கும் இருந்தா அது ரொம்ப பெர்ஃபெக்ட் பாடின்னு அர்த்தம். கண்ணு வந்து லோட்டஸ் ஃபிளவர் மாதிரி. ராமருக்கு கூட அப்படிதான் இருக்குமா மத்தாஜி? ராமருக்கு கூட கைகள் வந்து ஆமா ஆமா கரெக்ட், எல்லாம் அதான் தெய்வீக அம்சம். கை வந்து அது பெரிய பிராட் ஷோல்டர்ஸ், கண்கள் வந்து லோட்டஸ் மாதிரி, மூக்கு வந்து செசாமி ஃபிளவர், அது என்னன்னு நீங்க பாத்துக்கோங்க. ஃபேஸ் வந்து ஃபுல்லா தமிழ்ல கவிதை இருக்கு, எட்பூ ஏசிய நாசியால் மரும் மாதாஜி. தமிழ் இது முடிச்சிட்டு செக் பண்ணலாம் கடைசியில எப்படி இருக்குன்னு. எள்ளினுடைய பூ, எள்ளு இருக்குல்ல சீசம், எள்ளு செசாமியானா செசாமே சீட்ஸ் எள்ளு, அந்த பூ எப்படி இருக்கும்னு பாக்கலாம். 3.45 சாந்த தாத்தா கிருஷ்ண பக்தி நிஷ்டா பாராயணா பக்த வத்ஸ்ல சுஷீலா சர்வபூதே சமா. Translation. He is peaceful, self-controlled and fully devoted to the transcendental service of Lord Sri Krishna. He is affectionate towards his devotees. He is gentle and he is equally disposed toward all living beings. Hare Krishna Mataji. அவர் ரொம்ப சாந்தமா இருப்பாரு, அப்புறம் ஃபுல்லி செல்ஃப் கண்ட்ரோல், ஃபுல்லி டிவோட்டட், அதாவது கிருஷ்ணருக்கு, அண்ட் ரொம்ப அஃபெக்ஷனேட் டிவோட்டீஸ்க்கு, ரைட்? நம்ம பார்த்திருக்கோம் தாசானு தாசா, அந்த மாதிரி ரொம்ப பொறுமை, ஈக்குவலி டிஸ்போஸ்னா எல்லாருக்குமே. நம்ம பாத்துருவோம் இல்லையா, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனி சேவ ஸ்வபாகேவ பண்டிதா சமதர்ஷினஹ, ரைட்? பிராமணா கவி ஹஸ்தினி அப்படின்னா, பிராமணா இருந்தாலும் சரி, கவி ஹஸ்தினி எல்லாமே, அதாவது கவு கவி அண்ட் ஹஸ்தினியனா நாய் சண்டாலா, எல்லாருக்குமே நாய் சாப்பிடுறவர் எல்லாருமே ஈக்குவலா, சண்டாலானா நாய் சாப்பிடுறவர் எல்லாருமே வந்து ஈக்குவலா பாக்குறவர் தான் அது. அவர் எல்லாருமே ஈக்குவலா பார்த்தாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். 3.46 ஹரே கிருஷ்ணா. சண்டா வந்துச்சு, அதுவே நான் சொன்னது. சண்டா நேர அங்கதாபாலா சண்டன பூஷண நித்ய கால பரிகி கரேனா கிருஷ்ண சங்கீர்த்தனா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சந்தனேர அங்கதபாலா கண்டன பூஷண நித்ய சங்காலே பரிகரேனா கிருஷ்ண சங்கீர்த்தனா. He is decorated with sandalwood bangles and armless and anointed with the
pulp of sandalwood. Especially wears these decorations to dance in Sri Krishna Sankirtana. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மகேசியா பேரு. ஸோ சங்கீர்த்தன் கோசம் அந்த மாதிரி அழகா சண்டல பேங்கிள்ஸ், ஆம்லெட்ஸ் எல்லாம் இங்கெல்லாம் நகை எல்லாம் போடுவாங்கல்ல, ஃபுல்லா இங்க நம்ம கூட வச்சுப்போம் இல்லையா சந்தனம், அந்த மாதிரி ஃபுல்லா பண்ணி புள்ளி சங்கீர்த்தன் கோசம் ரெடி ஆறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏய் சபா குணலான்யா முனி வைஷம் பாயனா சஹஸ்ரநாமி கைலா தான்ற நாம கணனா. ஹரே கிருஷ்ணா. Recording all these qualities of Lord Chaitanya, the age Vaishambhayana included Vaishambhayana included his name in the Vishnu Sahasranama. வியாச அது ஏதோ அந்த பரம்பரையில வர்றது. வைஷம்பாயனா உவாச்சான்னு வரும் இல்ல, வைஷம்பாயனான்றவரு பிரேம மாதாஜி உங்களுக்கு தெரியுமா? வைஷம்பாயனா உவாச்சான்னு வரும். அது வந்து அந்த ஃபேமிலி ஏதோ கனெக்ட் சஹஸ்ரநாமத்துல வரும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அது என்ன லிங்க்ன்றதோ நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். அந்த 2 வேர்ட் ஒண்டி நோட் பண்ணிக்கோங்க. கேட்டுட்டு சொல்றேன் மாதாஜி. வைசம்பாயனர்னா அது ஒரு முனிவர் தான். வைசம்பாயனர் வியாசர் தானே? அது வைசம்பாயனர் வியாசர் தான். வியாசருக்கு தான் வைசம்பாயனர். அது வந்து அது ஏதோ அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கு அதுக்கு, அதுக்கு சொல்றேன். வியாசம்பாயன வாச் இல்ல வைசம்பாயன உவாச்சா இதுதான். வைசம்பாயன உவாச்சான்னு வரும் விஷ்ணு சஹஸ்ரநாமம். சரிங்களா? அந்த ஒரு வார்த்தை அந்த 36 என்னமோ வந்துச்சு, அது ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. தூயி லீலா சைத்தன்யரா ஆதி ஆர சேஷா தூயி லீலாய சாரி சாரி நாம விசேஷா. ஹரே கிருஷ்ணா. தூயி லீலா சைத்தன்யரா ஆதி ஆர சேஷா தூயி லீலாய சாரி சாரி நாம விசேஷா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகள் 2 பிரிவுகளை கொண்டவை. ஆரம்ப நிலைகள் ஆதி லீலை மற்றும் இறுதி லீலைகள் சேஷ லீலை. இவ்விரண்டு லீலைகள் ஒவ்வொன்றிலும் அவருக்கு 4 திருநாமங்கள் உள்ளன. ஓகே, நம்ம 3 கண்டுபிடிச்சோம். 4வது என்ன? சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சைத்தன்யான்றதுக்கு முன்னாடி அவர் வந்து நிமாய், அப்புறம் விஸ்வாம்பரா, அப்புறம் என்ன பேரு அவரு கௌரச்சந்திரா. லாஸ்ட் டைம் பார்த்தோம் 4 வந்து பிஃபோர், பட் 4 நேம்ஸ் ஆஃப்டர்ன்றது என்ன? சைத்தன்யா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அது 2வது. 3வது சைத்தன்யா ஸ்ரீகிருஷ்ணா. இன்னும் 2 பேரு நம்மளுக்கு என்ன சொல்றாருன்றத நம்ம செக் பண்ணலாம், வருதான்னு பாக்கலாம் அந்த லீலைக்கு அப்புறம். அதாவது கடைசியில அந்தியம் லீலையில என்ன பேர் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு. இதுதான் உங்களோட விஷ்ணு சஹஸ்ரநாமம். சுவர்ணவர்ண சாந்தோ நிஷ்டா சாந்தி பராயணः 79. வர்ணவர்ணோ ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதி சந்நியாச கிருத் சமசாந்தோ நிஷ்டா சாந்தி பராயணः. தமது படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. தமது ஆரம்ப கால கிரகஸ்த லீலைகளில் அவர் பொன்னிற திருமேனி கொண்டவர் என்றும், உருக்கிய தங்கம் போன்ற அங்கம் கொண்டவர் என்றும், அழகு வாய்ந்த அங்கம் கொண்டவர் என்றும், மேனியில் சந்தனம் பூசப்பட்டவர் என்றும் அறியப்படுகிறார். தமது இறுதி லீலைகளில் அவர் சந்நியாசத்தை ஏற்றவர் என்றும், சாந்தமானவர் என்றும், சமநிலை உடையவர் என்றும், அருவவாத அபக்தர்களை வென்று அமைதிக்கும் பக்திக்கும் மிக உயர்ந்த இருப்பிடமாக இருப்பவர் என்றும் அறியப்படுகிறார். பொருளுரை: இது மகாபாரதத்திலிருந்து தான தர்மம் விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திர வரும் ஸ்லோகமாகும். ஸ்ரீல பலதேவ வித்யா பூஷணர் நாமார்த்த சுதா எனப்படும் தமது விஷ்ணு சகஸ்ரநாம விளக்க உரையில் இந்த ஸ்லோகத்திற்கு விளக்கம் அளிக்கும் போது உபனிஷதங்களின் பிராமணங்களை கொண்டு பகவான் சைத்தன்யரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று உறுதிப்படுத்துகிறார். ஸ்வர்ணவர்ணக என்றால் பொன்னிற திருமேனி என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் யதா பஷ்யதே ருக்மவர்ணம் கர்த்தாராம் ஈஷம் புருஷம் பிரம்ம யோனிம் முண்டக உபனிஷத் என்னும் வேத வாக்கியத்தையும் அவர் மேற்கோள் கட்டுகிறார். ருக்ம வர்ணம்
கர்த்தாரம் ஈஷம் என்பது உருக்கிய பொன்னிற திருமேனியுடைய பரமபுருஷ பகவானை குறிக்கின்றது. புருஷம் என்றால் பரமபுருஷர் என்று பொருள். பிரம்மயோனிம் என்பது அவரே பரபிரம்மன் என்பதை குறிக்கின்றது. இந்த பிரமாணமும் பகவான் சைத்தர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை என்பதை உறுதிப்படுத்துகிறது. பகவானின் திருமேனி பொன்னிறமானது என்னும் விளக்கத்தின் மற்றொரு பொருள் யாதெனில், பகவான் சைத்தன்யரின் வியக்தித்துவம் தங்கத்தை போன்று கவரக்கூடியதாக இருக்கின்றது. வராங்க என்னும் சொல்லினை மிக நேர்த்தியான அழகு என்னும் பொருளுடன் ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் விளக்கியுள்ளார். பகவான் சைத்தன்யர் தம்முடைய பிரச்சார திருப்பணியை செய்வதற்காக கிரகஸ்த வாழ்வை துறந்து சந்நியாசத்தை ஏற்றார். அவர் பல்வேறு புலன்களிலும் சமநிலை கொண்டவர். முதலில் அவர் முழுமுதற் கடவுளை பற்றிய ரகசியமான உண்மைகளை விளக்குகிறார். அடுத்ததாக அவர் கிருஷ்ணரின் மீதான ஞானத்தாலும் பற்றுதலாலும் அனைவரையும் திருப்திப்படுத்துகிறார். அவர் கிருஷ்ண சேவையுடன் தொடர்பில்லாத எல்லா விஷயங்களையும் துறப்பதால் சாந்தமானவராக உள்ளார். நிஷ்டா என்னும் சொல் கிருஷ்ணரின் திருநாமத்தை உச்சரிப்பதில் அவர் ஸ்திரமாக நிலை பெற்றுள்ளார் என்பதை குறிப்பிடுவதாக ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் விளக்கியுள்ளார். பக்தி தொண்டிற்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும், குறிப்பாக பரமபுருஷரின் வியக்தித்துவத்தின் மீது வெறுப்பு கொண்டுள்ள ஒருமைவாதிகள் அனைவரையும் ஸ்ரீ சைத்தன்யர் வெற்றி கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேட்கல மாதாஜி. மாதாஜி கேட்கல. ஹரே கிருஷ்ணா, சாரி. சோ ஒண்ணு வந்து சுவர்ண வர்ணம்னா கோல்டன் கலர். இன்னொன்னு என்னன்னா அவரோட அழகு வந்து அவ்வளவு அழகு. எப்படி தங்கம் பார்த்தா நம்ம அட்ராக்ட் ஆவோமோ, அவரோட அழகை பார்த்தும் நம்ம வந்து அட்ராக்ட் ஆகும் அப்படின்னு. சோ புருஷம்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், சுப்ரீம் பர்சனாலிட்டி, ரைட்? நம்ம பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரம் அம்பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும், அதுல கூட புருஷம் அப்படின்னு வரும். ஒரு இடத்துல இல்ல, நிறைய இடத்துல வரும், ரைட்? அதே மாதிரி நம்ம சைத்தன்யா வந்து சன்னியாசியா வந்து வீட்டை விட்டுட்டு, அதாவது நம்ம அவர் வந்து கிரகஸ்தால இருந்து சன்னியாசியா கன்வெர்ட் ஆறாரு இல்லையா? எதுக்குன்னா ஈஸியா வந்து மத்தவங்கள அட்ராக்ட் பண்றதுக்கு, ரைட்? ஏன்னா கான்பிடென்ஷியல் ட்ரூத், ஆண்டவனை பத்தி சொல்லணும்னா எல்லாருமே வந்து முன்ன வந்து சன்னியாசியா மரியாதை கொடுத்தாங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணர் பத்தி நாலேஜ் வந்து அவர் சும்மா சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால அவரே அந்த சன்னியாசம் எடுத்துட்டு எவ்வளவு கிருஷ்ணர் தவிர எந்த டாபிக்கா இருந்தாலும் அவர் கேட்கவே மாட்டாரு. கிருஷ்ணரோட சேவை ஒண்டிதான் அவருக்கு வந்து மெயினா இருந்துச்சு. அதுதான் கிருஷ்ணர் சைத்தன்யாவோட ஸ்பெஷாலிட்டி. சோ அந்த டிவோஷனல் சர்வீஸ்ட் மோனிஸ்ட்ன்றது வந்து மாயாவதி, துவைத்திஸ்ட்ன்றது ரெண்டு, ஆத்மா வேற பரமாத்மா வேற. மோனிஸ்ட்னா ஒண்ணுன்னு அர்த்தம், ரெண்டுமே ஒண்ணு அப்படின்றது. அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாம் நம்ம அறிவுரை சொல்லணும்ன்றதாலதான் சைத்தன்யா மகாபிரபு இறங்கி வந்தாரு அப்படின்னு. வியாக்தாகாரி பாகவதே கஹா பார பாரா கலியுக தர்மா நாம சங்கீர்த்தன சாரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி பகவதே கஹே வர வர கலியுக தர்ம நாம சங்கீர்த்தன சாரா. In Srimad Bhagavatam, it is repeatedly and clearly said that the essence of religion in the age of Kali in the chanting of the holy name of Krishna. Hare Krishna Mataji. ஸோ ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரிப்பீட்டடா என்ன சொல்றேன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் நாம சங்கீர்த்தன் தான் மீன் அப்படின்னு, அதுதான் சொல்றாங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் படிக்கலாம். இதி துவாபர ஊர்விஷா ஸ்துவந்தி ஜகத் ஈஸ்வரம் நானா தன்ற விதானேனா கலாவாபியத சுனு. ஹரே கிருஷ்ணா. Translation. Walking in this way, people in Dwapara Yuga worshipped the Lord of the universe. In Kali Yuga, they also worship the Supreme Personality of Godhead by the regulations of the revealed scriptures. Kindly now hear of that form me. Perfect. This verse is spoken by Saint Karabhajana is Srimad Bhagavatam 11.5.31. Hare Krishna. இது நான் சன்ஸ்கிரிட் பெங்காலி மாதிரி படிச்சுட்டேன்.
इति द्वापर उचीषा स्तुवन्ति जगदीश्वरं नाना तन्राविधानेन कालावपि यथा शृणु. சோ கலியுகத்துல வந்து என்ன அப்படின்றது, துவாபர யுகத்துல என்ன, கலியுகத்துல என்னன்றத அவங்க சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். சரியா? கிருஷ்ண வர்மம் திஷா கிருஷ்ணம் சங்கோபாகாஸ்திர பாஷதம் யக்னே சங்கீர்த்தன பிராஜே யஜந்தேஹி சுமேதசஹ. இதோட இது நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப பெருசு இல்லையா, இது நாளைக்கு படிக்கலாம். ஓகே, ஸ்லோகம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கலாம் நாளைக்கு. சோ இப்ப வந்து இது வரைக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏன்னா இது பண்ணா 10 நிமிஷம் ஆயிடும். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பத ரூபியச்ச கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இந்த இது பத்தி கேட்டீங்களா, இங்க வைஷம்பாயனன்னு சொன்னீங்களே, இப்போ who is வைஷம்பாயன அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ சொல்லல, அதுதான் செக் பண்ணிட்டு வரோம். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, he is the narrator of Mahabharata. One of the narrator of the Mahabharata. Vyasar Mataji. Vyasar. Vaishampayana is a renowned who is stated to be the original teacher of Krishna. படிக்கட்டும் பிரபு, ஒரு செகண்ட். நான் சொல்லுங்க பிரபு, சாரி. Vaishampayana is renowned sage who is stated to be the original teacher of the Krishna Yajurveda, the great man of intellect. Vaishampayana, the disciple of Vyasa, divided இல்ல வைஷம்பாயன் அவர் சொன்னது கரெக்ட். வியாசா இல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன். நான் செக் பண்ணிட்டு வரேன். பிரேமா மாதாஜியும் நோட் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு வரேன். நாங்க அதுதான் பிரபு வந்து கூகுள்ல இருந்து படிச்சிருக்கீங்க. நம்ம எதுக்கும் சான்ஸ்கிரிட் ரெஃபரன்ஸ்ல பாத்துட்டு வரோம். சரிங்களா? ஏன்னா அதனால தான் கோட் பண்ணேன். பிரேமா மாதாஜியும் செக் பண்ணிட்டு வராங்க, நானும் செக் பண்ணிட்டு வரேன். சோ தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ வேற வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லன்னா ஒன்னு கதை சொல்ல போறேன். கதை சொல்லுங்க மாதாஜி. கதை சொல்றேன். நைக்ரோதோ தும்பரோஸ் அனூராந்திர நிஷூதனகன் வரும் மாதாஜி. இதுல விஷ்ணு சகஸ்ரநாமத்துல அதுதான் மீனிங் வந்து அந்த புக்கு இதுல பாக்கணும். நைக்ரோதோ தும்ப சானூராந்திர நிஷூதனக அப்படின்னு வரும். அதுதான் தெரியல. அதுக்கு பாஷ்யம் இருக்கு மாதாஜி, அதுல பார்த்தா தெரியும். விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் இருக்கு. ஓகே, நம்ம இருக்கு. ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே ஓகே மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆஸ் யூஷுவல் நான் வந்து இன்னைக்கு சொல்ற கதை வந்து நம்ம யூஸ்வலா புக்ல இருக்கிற கதைகள்ல கோபி பத்தி பேசணும், கோபா பத்தி பேசணும். சோ அந்த ஸ்டோரியோட மைல்ட் கண்டினியூஷன் என்னன்னா, மறுபடியும் கோபிகளோட இருக்கிற கண்டினியூஷனுக்கு நான் அப்புறம் வரேன். இது கோபா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓகே கோபிகளோட நம்ம நிறைய பண்ணிட்டோம், நிம்மதியா அங்க ஒரு பலராம் நம்ம தாவு அண்ணா உட்காந்துருக்காரு. என்னன்னா அவர் பாட்டுக்கு ஜாலியா அந்த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் கோபாவோட பண்றாரு. நம்ம போய் கோபாவோட கலந்து நம்ம அந்த பாஸ்ட் டைமை ரசிக்கலாம், நம்மளும் போய் இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எங்க போகுதுன்னா, நம்ம கோலோகா பிருந்தாவன்ல மதுராக்கு போறாங்க இல்லையா, அக்ரூரர் கூட்டிட்டு போறாரு. அவர் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாம் மீட் பண்ணப்போ அவர் வந்து என்ன ஆகுது, அவர் வந்து இந்த மாதிரி அந்த யானைகள் எல்லாம் உங்க எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். அண்ட் கம்சரை கிருஷ்ணர் சிங்கிள் ஹேண்டட்ல அவுட் பண்ணிட்டு வராரு. சோ இங்க இருந்து பாஸ்ட் டைம் கண்டினியூ ஆகுது. ஒரு முகூர்த்தம்னா ரஃப்லி 40 minutes, 40 to 44 minutes. அந்த பாஸ்ட் டைம் கண்டினியூ ஆகிற கதையை பத்தி நம்ம பேச போறோம். சோ என்ன கதை அப்படின்னா, அவ்வளோ கியூட்டா அவர் வந்து கிருஷ்ணர் வந்து வர்றாரு சந்தோஷமா நம்ம அவங்களன்னு. உடனே மதுமங்கல் அப்படின்னு ஒருத்தர் பிராமின் குண்டு பையன் அவன் ஆரம்பிப்பான், எனக்கு ஒரு சந்தேகம், நீ வந்து பயங்கர வீக்கு, உனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு. கிருஷ்ணர் இருக்காரு, என்னடா இந்த கோபிகள் கிட்ட பிரச்சனைனா கோபாக்கள் கிட்ட, நம்ம வந்து கோபிகளை வந்து முட்டாளாக்குறது கொஞ்சம் கஷ்டம், ஆனா கோபாக்களை நம்ம ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திங்க் பண்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு, ஏன்னா எவ்ரிடே டெய்லி வந்து அந்த குஸ்தி சண்டை வந்து கிருஷ்ணருக்கும் மத்தவங்களோடையும் நடக்கும். எல்லா குஸ்திலையும் அவுட் ஆறது கிருஷ்ணர் தான், ஒரு தடவை கூட அவர் வின் ஆனது இல்லை. ஓகேயா? அண்ட் எப்படி அவுட் ஆவாருன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி லைட்டா நம்ம எல்லாம் ஓகே விட்டு கொடுத்துட்டோம் குழந்தையே நீ வின் அந்த மாதிரி எல்லாம் இல்ல. அவர் அப்படியே வேர்வை கொடுத்து கடைசியில ஒருத்தரோட குஸ்தி போடுறச்சையும் அவங்களுக்கு என்ன ஃபீலிங் வரும்னா, பயங்கரமா க்ளோஸ் வின் அன்வாங்கல்ல, க்ளோஸ் லாஸ் க்ளோஸ் வின், அதாவது ஆல்மோஸ்ட்
கிருஷ்ணர் தான் வின்னார மாதிரி, கடைசியில இங்க வின்னார மாதிரி. சோ அவர் வந்து அவரோட சக்சஸையும் ஃபெயிலியரும் அப்படி எடுத்துன்னு போவார் கிட்ட. சோ இவர் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணர் ரொம்ப கூல் மைண்ட்ல, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதுல இருந்து என்ன தெரியுது, எல்லாருமே நீங்க ஸ்ட்ராங்னு தெரியுது. அவங்க நம்புற மாதிரியே இல்ல. கம்சர் வந்து என்ன பர்சனாலிட்டின்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஊருக்கு ஒண்டி இல்ல, ஒரு ராட்சச புத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறவர். சோ அவர் சொல்வாரு, கம்சரை போய் நீ வின் பண்ணா இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது. கிருஷ்ணர் சொல்றாரு, எனக்கு என்ன தெரியுதுன்னு விடுங்க. சோ நான் ஒண்டி இல்ல, நீங்க எல்லாருமே கம்சனை அவுட் ஆக்கலாம். மதுமங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா அப்படின்னு. நிறைய அவ்வளோ புத்தி இல்லாதவங்க, தற்பெருமை இருக்கிறவங்க, அதாவது அந்த மாதிரி கேட்டகரியில நம்ம சொல்றதுக்கு எக்ஸ்பிளனேஷனுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் புத்திசாலிங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, எப்படி முடியும், எப்படிதான் முடியும் கிருஷ்ணா, அது சான்ஸே இல்லை இல்லையா. ஏன்னா நீங்க என்னதான் இருந்தாலும் வேஸ்ட், டெய்லி அவுட் ஆறீங்க, ஒருத்தர்கிட்ட கூட வின் ஆகல. எங்க சைட்ல பலராம் இருக்கிறதால வின் ஆறோமானா குஸ்தி சண்டை 1-on-1, அப்பவும் நீங்க அவுட் ஆறீங்க. அப்படி இருக்கச்சே கம்சரை விட நாங்க ஸ்ட்ராங் ஆக சான்ஸே இல்லை. ஏன்னா கம்சரை விட ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம எத்தனையோ பேரை அவுட் பண்ணிருப்போம். நீங்க மறுபடியும் குஸ்தி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அவர் கொடுத்துறாரு. கிருஷ்ணர் நினைக்கிறாரு, எங்கடா அங்க போனா தலையில சண்டை போடுறாங்க, இங்க போனா கையில சண்டை போடுறாங்க, நம்ம எங்க போனாலும் இந்த பிருந்தாவன்ல உடவே மாட்டேன்றாங்களே, கோபிகா கிட்ட இருந்து எஸ்கேப் வந்தா கோபாக்களும் இதே பிரச்சனையே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் பார்த்து பலராம் கிட்ட கேட்கிறாரு என்ன ஐடியான்னு. பலராம் சொல்றாரு, எனக்கு இதுல சம்பந்தமே இல்லை, ஏன்னா எப்பவுமே நான் விந்தா ஆவேன், ரைட். ஏன்னா பலராம் வந்து மோதவே மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து டிஃபால்ட் பலராமனாலே பலம் அப்படின்னு. சோ அப்படி பலராம் அவுட் ஆனா கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பலராம் விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் நினைப்பாரு. நிஜமாவே அவுட் ஆனது இல்ல, பட் ஆனாலும் அந்த ஒரு ஃபீலிங் தான். அண்ட் கிருஷ்ணர் அண்ட் பலராம் ஜென்ரலா குத்து சண்டையில போட மாட்டாங்க, குரூப் சண்டை தான் அவங்க ரெண்டு பேரும் இன்வால்வ் ஆவாங்க. சோ மறுபடியும் குத்து சண்டை ஆரம்பிப்பாங்க, ரெண்டு பேரும் போடுற மாதிரி, விடுற மாதிரி, அடிக்கிற மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சு கிருஷ்ணர் அப்படியே ஆல்மோஸ்ட் வின் ஆற மாதிரி எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் அவுட் ஆயிடுவார். அதாவது விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபிரிக் விக்டரின்வாங்கல்ல, ஃபைனல் ஸ்டேஜ்ல லூஸ் ஆயிட்டா மாதிரி கொஞ்சம். சோ அதனால வந்து மத்தவங்களுக்கு மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷன் நின்றுட்டே இருக்கும். என்னடா மதுமங்கள் வந்து இங்க இருந்து அங்க நடக்கிறதே பெரிய விஷயம், இவங்க வந்து 64 வித்தைகள் 64 நாட்கள்ல கத்துக்கிட்டவங்க, எப்படி மதுமங்கள் வந்து ஒரு பிராமின் ரொம்ப குண்டு பையன் அவங்க கிட்ட போய் வின் ஆறாங்கன்னு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க கிருஷ்ணா அப்படின்னு. சோ அப்ப வந்து அவர் சொல்வாரு, நீங்க எல்லாரும் வந்து பூலோகத்துக்கு வந்து இந்த பாஸ்ட் டைமை நம்ம பிளே பண்ணி பார்க்கலாம், அப்போ அடுத்த தடவை உங்களுக்கு வந்து கம்சனோட டைரக்டா மோதுறதுக்கே சான்ஸ் கொடுக்குறாங்க. சிலர் வந்து சரி சரி அப்படின்வாங்க, சிலர் வந்து ஐயோ கிருஷ்ணா அதெல்லாம் வேண்டாம், நாங்க டோட்டலா நம்பிட்டோம், கம்சனை விட நாங்க ஸ்ட்ராங், உன்னை விட நாங்க ஸ்ட்ராங், அதனால நீ கம்சனை விட ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுவாங்க. சோ அவர் என்ன நினைப்பாருன்னா, ஓகே பெண்களை அதாவது பாசத்திலையும் இவங்களை வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஈகோனா ஃபால்ஸ் ஈகோ இல்ல ட்ரூ ஈகோ, ரைட். ஈகோனாலே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே அர்த்தம் வந்து ஃபால்ஸ் ஈகோ தான். அதாவது நான் இது வந்து அவங்க சேர்த்து எப்படினாலும் நீ கூட இருந்தானா நம்ம வின் பண்ணிடுவோம், நாங்க நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க வழியிலேயே போயிட்டு அவங்கள அப்படியே அவர் வழிக்கு எடுத்துட்டு பண்ணுவாரு. இது இன்னொரு பாஸ்ட் டைம், ரொம்ப குட்டி பாஸ்ட் டைம், பட் இந்த மாதிரி நிறைய, நான் ஃபாஸ்டா சொல்லிட்டேன், ஸ்லோவா சொல்றதுக்கு வந்து நான் அந்த மாதிரி குட்டி குட்டி பாஸ்ட் டைம்ஸ் நிறைய நடக்கும். சோ இதுதான் கோலோகத்தில் கடை. இப்போ கோபிகளும் கோபாக்களும் சேர்த்து கிருஷ்ணரை வந்து கேட்க போறாங்க கேள்வி. அது மீண்டும் நம்ம அடுத்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம். அடுத்த கிளாஸ் நெக்ஸ்ட் வீக் மண்டே, நாளையில இருந்து கிளாஸ் இருக்கு. அடுத்த வீக் நான் வந்து இந்த கதையை சொல்றேன், சரிங்களா? இப்ப நினைச்சு பாருங்க, புத்தியும் சக்தியும் சேர்ந்து வர காம்பினேஷன், அந்த காம்பினேஷன்ல வர கதை எப்படி இருக்கும், எப்படி இவர் திரு முழிக்கிறாரு, பலராம் காப்பாத்துவாரா இல்ல பலராம் டாட்டா சொல்லிடுவாரான்றதெல்லாம் நம்ம வந்து மறுபடியும் மண்டே பார்க்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. நான் எப்பவுமே ஒண்ணு சொல்வேன் எல்லார்கிட்டயும், என்னன்னா எனக்கு வந்து செம்ம சைலண்ட் ஆனா 2 சந்தேகம். ஒண்ணு, நீங்க தூங்கிட்டீங்களா இல்ல நான் ஒண்டி பேசிட்டு நெட் போயிடுச்சா அப்படின்னு. தூங்குறவங்களே எழுப்பி விட்டுருவீங்க. சூப்பர். சூப்பர் மாதாஜி. யாரும் தூங்க மாட்டாங்க. இந்த கோபி கதையும் நல்லா இருக்குல்ல, குட்டி கதை பட் நைஸ் கதை. எங்களோட நீங்க தான் நல்லா ரொம்ப ஷூடா இருக்கீங்க. நாங்கெல்லாம் எங்களை கலப்புறதே நீங்க தான். கலப்புறது இல்ல, அவங்க போடுற கதையை நான் சொல்லிட்டு இருக்கேன், அங்க நடக்கிற சண்டைகள். நீங்க நிறைய எனர்ஜியை கொடுத்துட்டீங்க. சொல்ற விதமே மாதாஜி சண்டை போடுறாங்களே மாதாஜி, நம்ம எப்படி லைட்டா சொல்றது, அவங்க அந்த நான் ரொம்ப ஸ்மாலா சொல்றேன், அவங்க அந்த லெவலுக்கு சண்டை கிருஷ்ணருக்கு வருது பிரஷர். குட்டியா சொல்லி சீக்கிரம் சொன்னதால குட்டியா எனர்ஜி சொல்ல வேண்டியதாச்சு, இழுத்து வச்சோம்னா இன்னும் எனர்ஜியோட
சரி, இப்போ பாட்டு பாட ஆரம்பிக்கலாமா? நிறைய இருக்கு ஸ்பிரிச்சுவல். ஓகே மாதாஜி, உங்க கிளாஸ்ல தூங்கவே முடியாது மாதாஜி. எது முடியாது மாதாஜி? கதையா? தூங்கவே முடியாது, தூங்க முடியாது, தூங்க விடவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. சரி, இது வந்து பிரம்மாண்ட பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா. பிரம்மாண்ட பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜா. ஓகே, பிரம்மாண்ட பிரமிதே அப்படின்னா இந்த பிரம்மாண்டம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வார்த்தை தான். கோனானா கொஞ்சோண்டுன்னு அர்த்தம். பாக்யவானா உங்களுக்கே தெரியும், பாக்யசாலி அப்படின்னு. ஜீவானா நம்பதான். குருன்றது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், கிருஷ்ணா. பிரசாதேன்றது சாப்பிடுற பிரசாதம், அதுக்கும் மர்சின்னு தான் சொல்லுவோம், பட் அவரோட மர்சின்னு சொல்லுவோம் இல்ல, அது. பாயானா கிடைக்கிறது. பக்தி லகா அப்படின்னா நம்ம பக்தியோட கிரீப்பர் சொல்லுவோம்ல, பக்தியின் இது பீஜம்னா கொட்டை, சீடு. So according to their karma, all living beings are wandering throughout the universe. எல்லா பிரம்மாண்டத்திலயும் இந்த உயிர்கள் எல்லாம் அங்க இங்க சுத்திட்டு இருக்கு, ரைட்? உங்களுக்கு பிளானட்டரி சிஸ்டம் நம்ம பார்த்தோம் 15th பேனியன் ட்ரீல, அப்பர் பிளானட், லோவர் பிளானட், மிடில் எல்லாம். அதுல இருக்கிறதுலயே ரொம்ப பாக்கியமானவங்களுக்கு தான் என்ன ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் கிடைக்கும். எப்படி? கிருஷ்ணரோட கிரேஸ்ல. சோ கிருஷ்ணரும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் யாரு கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த கிருஷ்ணரோட மர்சி, அவரோட கருணையிலையும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கருணையிலையும் என்ன கிடைக்கும் அவங்களுக்குன்னா அந்த டிவோஷனல் சர்வீஸோட பீஜம், அந்த டிவோஷனல் சர்வீஸ் என்ற அந்த சீடு கிடைக்குது அப்படின்றது. பீஜம் தான் சான்ஸ்கிரிட் வரும், ரைட்? பிரம்மாண்ட பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. இதுதான் ஸ்டைல். நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுறேன், நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. பிரம்மாண்ட பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா பிரம்மாண்ட பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா. குரு கிருஷ்ண பிரமிதே கோனா பாக்யவான் ஜீவா. குரு கிருஷ்ண பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. Guru Krishna Prasade Paya Guru Krishna Prasade Paya Bhakti Lata Bija. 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 Brahmanda Brahmita Guna Bhagavan Jiva Krishna Prasade Paya Bhakti Lata Bija. Guru Krishna Prasade Paya Bhakti Lata Bija. ஒருத்தர சொல்லுங்க. ब्रह्मणे ब्रह्मित कोना भाग्यवान जीवा गुरु कृष्ण प्रसादे पाया भक्ति लता बीजा. ब्रह्मांडा परमिते कोना भाग्यवान जीवा गुरु कृष्ण प्रसादे पाया भक्ति लता बीजा. ब्रह्मांड ब्रह्मिते कोना भगवान जीवा गुरु कृष्ण प्रसादे पाया भक्ति लता बीजा. லாஸ்ட் லைன் கொஞ்சம் டிஃபரெண்ட். குரு கிருஷ்ணா பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. 4 வார்த்தை ஒண்ணு வரும். நெக்ஸ்ட் பிரம்மாண்ட பிரம்மை கோண பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ணா பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. ब्रह्मांड ब्रह्मिते कोना भाग्यवान जीवा गुरु कृष्ण प्रसादे पाया भक्ति लता बीजा. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஏதாவது ஒருத்தர் பாடுறச்சே ஒருத்தர் ஒண்டி பாடுங்க. ஏன்னா ஏதாவது டிஃபரன்ஸ் இருந்தா என்னால கண்டுபிடிக்க முடியல. 2 பேர் பாடுனீங்கன்னா உங்களாலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அண்ட் என்னாலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏதாவது கரெக்ட் பண்ணோம்னா முடியல, அதுக்குதான். சோ யாராவது ஒருத்தர் பாடுறச்சே மத்தவங்க
ஜாயிண்டா பாட வேணாம், ஒன்னொன்னா பாடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒருத்தர சொல்லும் போது பாடும் போதே பாடிடுவோம். அப்படி இருங்க இல்ல ஒரு செகண்ட் நான் மியூட் போடுறேன். ஒரே செகண்ட் மியூட் போடுறேன். ஆல்ரெடி பாடினவங்க பாடாதீங்க. இது வரைக்கும் பாடாதவங்க யாராவது ஒருத்தர் பாடுங்க, இன்னொருத்தங்க வந்து அப்புறம் பாடலாம். நெக்ஸ்ட் நான் வெயிட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. பிரம்மாண்ட பிரதனே கோணா பகவான் ஜீவ குரு பாக்யவான் ஜீவா. என்ன மாதாஜி? பாக்யவான் பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லத பிரஜா. ஹரே கிருஷ்ணா. சாரி பாடுங்க பாடுங்க. பிரம்மாண்ட பிரமித் படிக்கலாம் மாதாஜி. குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லத பிரஜா. பிரம்மாண்ட பிரமிதே கோணா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜா. பிரம்மாண்ட பிரமித் கோணா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாத பாய பக்தி லதா பீஜா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி குரு கிருஷ்ணா பிரசாதே பாயா சேர்த்துக்கோங்க 4 வார்த்தை. குரு கிருஷ்ணா பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. பெங்காலிக்கும் சான்ஸ்கிரிட்க்கும் எப்படின்னா, சான்ஸ்கிரிட் வந்து மோர் தென் அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, அது வந்து ஃப்ளோக்கு நம்ம சேர்ப்போம். இது எப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 வார்த்தைகள் அப்படி ரேண்டமா சேர்க்கிறாங்க. சரிங்களா? சோ அந்த சான்ஸ்கிரிட் மூட்ல போக முடியாது டோட்டலி. இது வந்து மியூசிக் மோட்ல போறோம். வேற யாராவது படிக்கலையா? படிக்கணுமா? படிக்காதவங்க இது வரைக்கும் கூட படிக்கலாம். மாதாஜி பிரம்மாண்டே பிரமிதே கோணா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பக்தி லதா பீஜா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுமா? ஓ சாரி மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட் ஸ்கிரீன். சரி சரி பரவாயில்ல. இல்ல படிங்க. தெரியுதா? தெரியலையா? பிரம்மாண்டே பிரமிதா கோணா பகவான் ஜீவா பாக்யவான் மாதாஜி. பாக்யவான் பகவான் ஆண்டவன். பாக்யவான் அதிர்ஷ்டசாலி. பிரம்மாண்ட பிரமிதா கோணா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி லதா பீதா. ஹரே கிருஷ்ணா. நைஸ். பாக்யவான் தமிழ்ல பிரமிதே கோணா பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பக்தி பாக்யசாலி தான் பாக்யவான்ல. பாக்யவான்ன்ற வார்த்தை தமிழ் இல்லையா? பாக்யசாலி தமிழ் தான் பாக்யவான் இருக்கு தமிழ்ல இருக்கு. தமிழ்லயும் இருக்கு. பேரு பெற்ற எல்லா செல்வங்களும் பெற்றவங்கள் பாக்யவான் சொல்லுவாங்க. அதான் சோ இன்டைரக்டா அதான் மோஸ்ட் எல்லா செல்வங்கள்னா என்ன பாக்யசாலி என்ற அர்த்தம் தானே. ஹரே கிருஷ்ணா. சரி நான் நிறுத்திட்டா? ஹரே கிருஷ்ணா. So Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaurabhakta Vrinda. Jaya Chandra Jaya Gaurabhakta Vrinda. Hare Krishna.